Hare Krishna. Kamala Mataji, audio video okay? Okay, Mataji. Okay. Hare Krishna. Hare Krishna devotees, Iskcon Mangaluru சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான காலை வணக்கங்கள். நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல ஓரியன்டேஷன் கொஞ்சம் இன்னைக்கு என்ன பண்ணணும், இந்த கிளாஸ் எப்படி நீங்க அட்டெண்ட் பண்ணணும் எல்லாத்தையும் நமக்குள்ள ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணிட்டு இந்த பகவத்கீதை பத்தி ஒரு ஷார்ட்டா உங்களுக்கு இது சொல்லிட்டு ஒரு பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற ஜெயந்தி. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஐயான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷாலாக்காய சக்ஷுர் உன்மீலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் நம்ம ஓரியன்டேஷன் டேங்கிறது தனியா முந்தையெல்லாம் 18 டேஸ்க்கு முதல் நாள் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அது வேண்டான்ட்டு ஜஸ்ட் ஒரு 15-20 மினிட்ஸ் முன்னாடியே உங்களுக்கு ஓரியன்டேஷன் கிளாஸ் எடுக்கிறோம். அதனால இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ கவனிச்சுக்கோங்க. இதுல 12 ஸ்டேஜ் இந்த ஓரியன்டேஷன்ல பார்க்க போறோம். ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம வரிசையா பார்த்துட்டு வரேன். இது யாருன்னாக்க பேஸ்ட் ஆன் த teachings of His Divine Grace A.C. Bhaktivedanta Swami Prabhupada, founder Acharya of Iskcon. இஸ்கானுக்கு ஃபவுண்டர் ஆச்சாரியா யாருன்னாக்க இவர் தான் ஸ்ரீல A.C. Bhaktivedanta Swami Prabhupada. இஸ்கான் அப்படிங்கிறதுக்கு ஃபுல் ஃபார்ம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஸோ இது அவர் ரத யாத்திரை போனதுக்காக ஸ்ரீலா பிரபுபாதாவை பத்தி முதல்ல கொஞ்சம் சொல்றேன். ஸ்ரீலா பிரபுபாதா ரத யாத்திரை போயிருக்குச்சு சான் பிரான்சிஸ்கோக்கு. அப்போ பேருக்கு ரத யாத்திரை பண்றார். ரொம்ப கிராண்ட் ஸ்கேல்ல பண்ணி பெரிய அமக்களமா பெரிய திருவிழாவாவே பண்ணினார். ஃபாரினர்ஸ் எல்லாரும் அட்டென்ட் பண்ணாங்கிறதுக்காக இந்த படம் போட்டிருக்கேன். அவர் சின்ன வயசுல அவருடைய பேர் அபயச்சரன்னு பேரு. அவர் ரத யாத்திரை அவர் எனக்கும் அந்த மாதிரி ரத யாத்திரை பண்ணணும்னு சின்ன வயசுல அப்பா அவர்கிட்ட கேட்டிருந்தார். அதனால அப்பா என்ன பண்ணார், 5 வயசுக்கே அவருக்கு ஒரு சின்னதா ஒரு ரதம் பண்ணி கொடுத்தார். இதுல உட்டுல அதை பண்ணிட்டு அந்த மரத்துல ஜெகநாதரையும் உட்கார வச்சு பெரிய விழாவாக அவர் கொண்டாடினார். சின்ன வயசுல இருந்தே அவருக்கு கிருஷ்ணருடைய பற்றி ஜாஸ்தி. அவர் நண்பர்களுடன் சந்தோஷமாக அதை கொண்டாடினார். எப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் இல்லையா, அவள் எல்லாமும் கூப்பிட்டு அவ ஒருத்தரும் ஆளுக்கு ஒரு பிரசாதம் பண்ணி எடுத்துருவா. எல்லாத்தையும் வச்சு மொத்த மகா பிரசாதம்ங்கிறது மொத்தமா ஒரு 4-5-6-7 ஐட்டம் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். நிறைய கொஞ்சம் இருக்கு இல்லையா, ஒரு வீட்டுல இருந்தும் வந்திருக்கோம். எல்லாத்தையும் வச்சு ரத யாத்திரை பண்ணிட்டு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதெல்லாம் கொடுத்துருக்கா. அப்புறம் 1922 அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி குருவை சந்தித்தார். இது இங்க உட்காந்துருக்காரு இல்லையா செகண்ட் பிக்சர்ல. அது நம்ம ஸ்ரீலா பிரபுபாதா 32வது ஆச்சாரியார். 31வது ஆச்சாரியார் இவர் தான். யாரு இவர் பேரு? அவர் பேர் சித்தாந்த சரஸ்வதி. அவர் 1922வது வருஷம் அவரை போய் பார்த்தார். அவர் காந்தியவாதியாக இருந்தார். காவி உடை அணிந்திருந்தார். இவரை பார்த்து நீ நல்லா இங்கிலீஷ் பேசுற, ஆங்கிலம் பேசுற, உனக்கு நல்ல அறிவு இருக்கு, நீ ஏன் மேல்நாட்டுக்கு போய் பகவத்கீதையை சொல்லி தரக்கூடாது, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்புறம் அதை கேட்டுவிட்டு
அவர் உடனே என்ன பண்ணார், அவர் சொல்லிட்டார், குருஜி எப்போதுமே நமக்குன்னு ஒரு குரு வச்சுட்டோம்னா அந்த குரு சொன்னதை கேட்கணும் நம்ம இல்லையா, அதை கண்ண முடிந்து கேட்கலாம் தைரியமா. ஏன்னா குரு வந்து எப்போதுமே நல்லதுதான் சொல்லி தருவார் நமக்கு குரு. அவர் வந்து சொன்ன உடனே போய் முதல்ல ஒரு பகவத்கீதையை வந்து டீச் பண்ண ஆரம்பிச்சுட்டார் தானாவே தனியாவே. அப்புறம் பேக் டு ஹெட், காட் ஹெட் அப்படிங்கிற மேகசின் எழுதுறார். அங்க இருக்கிற இந்த லாஸ்ட் பிக்சர் வந்து அந்த ஊர்ல இருக்கிற இது ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் போய் எல்லாருக்கும் சாப்பாடு இதெல்லாம் அவர் பண்ணின பிரசாதங்கள்ல பகவானுக்கு படிச்சுட்டு அந்த பிரசாதம் அந்த புஸ்தகம் எல்லாத்தையும் அவர் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணார். பிரசாதம் வீட்டில் தான் பண்ணார். இது வந்து இங்க போய் புக்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணார். அப்புறம் இது வந்து அவருடைய இந்த ஷிப்ல தான் அவர் அமெரிக்கா போனார். ஜலதூத்னு பேரு. அதுல வந்து அவர் இது ஒரு கார்கோ ஷிப். அவர் கையில காசு இல்லாததான் போனார். அப்புறம் அங்க போன உடனே அங்க உட்காந்து அங்க யாருமே வரல. ஒரு 4 பேர் 5 பேர் தான் ஒரு பார்க்ல உட்காந்து பாட்டெல்லாம் பாடினார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லியிருந்தார். எல்லாரையும் உட்கார வச்சு பாட வச்சார். சில பேர் கேள்வி பண்ணா, சில பேர் ரொம்ப கஷ்டத்துலாம் ஆளாயிருக்கார். எல்லாத்தையும் முடிச்சிருந்து அப்புறம் ஹிப்பீஸ் எல்லாம் நல்லா ஈஸியா கவர் பண்ணிட்டார். ஹிப்பீஸ் கையில நிறைய காசு இருக்கும். அவள்லாம் ஒரு மாதிரி திரிஞ்சுட்டு இருந்தா இல்லையா, அவளை பிடிச்சி இழுத்து அவளை எல்லாம் இந்த ஸ்பிரிச்சுவல் லைன்ல கொண்டு உட்காந்துச்சு. அந்த மாதிரி அவளை பண்ண வச்சா. அப்புறம் வந்து நிறைய பார்க்கல அங்கங்க உட்காந்து பண்ணி அவருக்கு நிறைய 50 பேர் 100 பேர்னு சேர்த்து நிறைய ஆயிரக்கணக்கில் அவருக்கு இதை சம்பாதிச்சுட்டார். இதெல்லாம் டிவோட்டிஸ்லாம் நிறைய பேர் சேர்த்துட்டார். அப்புறம் அவர் பண்ணினது பார்க்கறது ஆரம்பிச்ச உடனே எல்லாருமே வந்து அவர்கிட்ட ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்லாம் வந்து அவர்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சுட்டார். அவ்வளோ கிராண்டா ஆரம்பிச்சாச்சு. இது அவர் எழுதுன இது பேக் டு காட் ஹெட் மேகசின். இது வந்து இந்த இடத்துல இருக்கிற புத்தகங்கள்லாம் அவர் எழுதுன சின்ன சின்ன பெரிய பெரிய புத்தகங்களாகவும் இருக்கு, குட்டி குட்டியாகவும் இருக்கு. ஒரு 50 பேஜ் 100 பேஜ் இருக்கிற புத்தகங்களாகவும் இருக்கு. எல்லா புத்தகத்தையும் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்போ வாங்கி வச்சுன்னு படிக்கும். இது வந்து ஒரு வீடியோ போடுறேன். இதை வந்து ஸ்ரீலா பிரபுபாதாக்கு எப்படி அவர் ஆரம்பிச்சாருங்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, பார்த்துக்குவோம். ஹரே கிருஷ்ணா. In Delhi, Bhaktivedanta Swami personally distributes copies of Back to Godhead and, with small donations, struggles to maintain the publication. He regularly sees Surendra Kumar Jain, a printer. It was somewhere in the month of February 1956 that I first met Prabhupada. He came to my press for getting the magazine printed, Back to Godhead. I found that it was not very easy for him to collect money. He would come to the press practically every day, and after the printing was done, he would do everything himself. But he was a dedicated person, a very committed person. And at the times when he was not in a position to pay the bills, I would ask him, why are you running this? Why don't you stop it? He would say, no, it is my mission. And one day, Surendra Kumar, you will see that I will succeed in my mission. He moves to 100 West 72nd Street. 3 months later, his typewriter and tape recorder for translating are stolen. Bhaktivedanta Swami later said, I came to America risking my life. I was physically unfit and at the fag end of my days. Sometimes I did not know where to live, nor was I used to the severe cold. Seemingly, I was alone for 1 year, but I never felt alone. I always felt the presence of my spiritual master, so I did not lose my enthusiasm, despite all difficulties. Bhaktivedanta Swami arrived in America during a decade of discontent. There's widespread dissatisfaction with America's war in Vietnam, and with what some consider her racist, exploitative dealings at home and abroad. Disillusioned by the establishment, the youth create a counterculture of their own. Around the time Bhaktivedanta Swami came, waves of Americans are breaking away from the status quo, searching for an alternative. For a short time, Bhaktivedanta Swami lives in the Bowery in a loft given by a friend. Mukunda Goswami, who was attending his classes at this time, tells of their first meeting. He wore very thick glasses and had a big Sanskrit book spread out before him. His voice was very deep and resonant. He spoke with great authority, and the Sanskrit shlokas he spoke were very beautiful, very melodious.
He was obviously a very distinguished scholar, and I became very curious, almost astonished as to how someone of his stature, he looked very much like an aristocrat, could be living and residing in the Bowery, the Skid Row of New York. And afterwards, I approached him to speak. I was standing and he was sitting on his small dais, so he was looking up at me, and he had the look of a very happy, innocent young child. And I could see that he actually had all the time in the world for me. He wasn't short of time. I asked questions, he would answer. Then after some time, he moved to a somewhat better neighborhood on 2nd Avenue. We helped him rent a small storefront there, and he had an apartment in the back. And within a few weeks' time, this little storefront on 2nd Avenue on the Lower East Side of New York, which was then populated by thousands of young hippies, had been transformed into a beautiful Krishna temple. The Hare Krishna movement has taken root. As in New York, Bhaktivedanta Swami gathers sincere followers. The Hare Krishna movement begins to grow. Bhaktivedanta Swami becomes respectfully known as Prabhupada, meaning one at whose feet the masters sit. Their lives will be successful. In Melbourne, Australia, Srila Prabhupada worships Lord Chaitanya, a divine incarnation of Krishna. By Chaitanya Mahaprabhu's mercy, we have installed here in your country. You are very fortunate that Chaitanya Mahaprabhu has come to your country to teach you how you become free of all anxiety. This is Chaitanya Mahaprabhu's mission. Everyone is full of anxiety, but everyone can be free from all the anxieties if he follows the path chalked out by Sri Chaitanya Mahaprabhu. As people are followed in this age, the method also has been offered very simply. They have been recommended simply to chant the holy name of God. That's all. For 5 years after first arriving in America, Srila Prabhupada presents Krishna consciousness primarily to Westerners, from housewives to hippies to heads of state. Then in November 1971, after a world tour, he returns to Delhi with some of his followers. The mayor receives him with the fanfare that greets a homecoming patriot. Prabhupada quotes Lord Chaitanya.
It is the duty of those born in India to benefit others by spreading Krishna consciousness. This is India's greatest glory, her unique gift to the world. 30,000 Indians gather nightly at the Delhi fairgrounds to see the Western devotees and hear Prabhupada speak. Its largest planetarium, and around it, a spiritual city with schools, shops, farms, and many temples for worshiping Lord Krishna. Within the hearts of India's people is a natural respect for the eternal Krishna conscious culture. Many come forward to take part in Srila Prabhupada's movement and accept initiation from him. No one should go hungry within a 10-mile radius of the temple, Prabhupada instructs. In March 1972, devotees start the Iskcon food relief program, distributing prasad, vegetarian food offered to Lord Krishna. As the Mayapur project develops, Prabhupada invites his disciples from 6 continents to join together yearly on the anniversary of Lord Chaitanya's appearance. Prabhupada wants them to be purified and inspired by remembrance of the Lord in his holy land. Prabhupada sees his society grow into a worldwide confederation with more than 100 temples, restaurants, institutes, schools, and farm communities. 500 years ago, Lord Chaitanya predicted that one day the holy name of Krishna would be heard in every town and village of the world. By the mid-70s, Hare Krishna becomes a household word. In Delhi, One minute, yes. மியூட் பண்ணிக்கோங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. இது பிரபுபாதா வந்து அவருடைய பேலஸ் வெஸ்ட் விர்ஜீனியால வேர்ல்டுல இருந்து உலகத்துல எங்கெங்கெல்லாம் இருக்கும் அந்த படங்கள்லாம் போட்டிருக்கோம் இப்போ. அப்புறம் இது வந்து யூகேல பக்தி வேதாந்தா மேல இருந்திருக்கு. அப்புறம் உக்ரைன்ல இஸ்கான் ஃபெஸ்டிவல் நடந்திருக்கு. அப்புறம் டர்பன்ல வந்து சவுத் ஆப்பிரிக்கா. அப்புறம் மாயாப்பூர் வெஸ்ட் பெங்கால். அவர் வந்து மொத்தம் 1965 ஆகஸ்ட் 13 இந்தியாவில் 1965 ஏசி பக்தி வேதாந்த சுவாமி டிராவல் பண்ணியிருக்காரு. மொத்தமா 65 77 வரைக்கும் டிராவல் பண்ணியிருக்காரு. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna,
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Ram, Hare Ram, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Ram, Hare Ram, Hare, Ram Ram, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna. ஸோ அவர் எங்கெங்கெல்லாம் ட்ராவல் பண்ணாருங்கிறதுக்காக அந்த ஃபுல்லத்தையும் போட்டு காமிச்சோம் உங்களுக்கு. ஓகே, இது இஸ்கான் மங்களூரில் இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்குது, டெய்டி அண்ட் ஸ்ரீலா பிரபுபாதா. எங்கே இருக்குது இஸ்கான் மங்களூரு? அது வந்து இதில் கோகனட் கார்டன் ரோடில் டோல்கேட் கத்ரி மங்களூரில் இருக்குது. இன்னும் 2 மாதம் தான் அந்த கோயில் அந்த இடத்துல இருக்கும், ரெண்டட் இருக்கும். நம்ம அந்த பிளேஸ் வந்து ரெண்டட். இப்போ நமக்கு சொந்தமாக டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துருக்கு. அது அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுப்போம் கூடிய சீக்கிரம். இப்போ நம்ம இதுக்கு இஸ்கான் மங்களூருக்கு டெம்பிள் பிரசிடென்ட் யாருன்னா ஏசிஜி ராமரேஷ் ராதாஸ் பிரபுஜி. அவர் பிடெக் படிச்சிருக்காரு ஐஐடியில் கான்பூரில். அவர் படிச்சுட்டு அவர் நல்ல வந்து இன்ஃபோசிஸ்ல எல்லாம் வேலை பார்த்துருக்கார். அவர் வேலை பார்த்துட்டு சம்பளங்கள்ல ஃபர்ஸ்ட் 1 வருஷமும் 6 மாசமும் ஒர்க் பண்ணியிருக்கார். அப்புறம் அம்மாட்ட சொல்லி நான் வந்து எனக்கு இந்த மெட்டீரியல் லைஃப் பிடிக்கல, ஐ வாண்ட் டு கோ டு ஸ்பிரிச்சுவல் லைன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அப்பாட்ட எல்லாம் பேரண்ட்ஸ்ட பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறம் அவர் வந்து இஸ்கான் மங்களூர்ல வந்து ஜாயின் பண்ணிட்டார். ஹேஸ் பிகம் சன்னியாசி. இங்க வந்து 27 வருஷமா நமக்கு அவரோட மெயின் இது வந்து டீச்சிங் லைன் தான். அவருக்கு ரொம்ப காலேஜ்ல எல்லாம் போய் சொல்லி கொடுத்துருக்காரு, எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்புறம் இப்போ இஸ்கான் பிரசிடென்ட் வந்து இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ல ரொம்ப பிஸியா ரொம்ப தீவிரமாகவே பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா அதெல்லாம் டீட்டெயில்ஸ் டெம்பிளை பற்றிலாம் சொல்றேன். அது இன்னும் 2 மாசத்துக்கு இந்த டெம்பிள்ல தான் இருப்போம். இல்லை 2 மாசம் கூட இல்லை, இப்போ ஏப்ரல் 22 ஷிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஜூலைல வந்து கண்டிப்பாகவே கம்ப்ளீட்டாகவே ஷிஃப்ட் ஆயிடுவோம். டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்தாயிடும். ஸோ பகவத்கீதானா என்ன? பகவத்கீதா இஸ் அன் எபிக் தட் த ஆன்சர் டு ஆல் அவர் ப்ராப்ளம்ஸ். அதில் வந்து நம்ம படித்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது பிராமின் தான் இருக்கணும், முஸ்லீம் தான் இருக்கணும், இவ தான் படிக்கணும், அப்படி எதுவுமே கிடையாது. கிறிஸ்டின் படிக்கணும், எல்லாரும் படிக்கலாம். அதில் டு ஆல் அவர் ப்ராப்ளம்ஸ்க்கு இதை சால்வ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஸ்லோகமும் நமக்கு இது கொடுக்கும். அதுக்கு
நமக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா, இந்த ஸ்லோகத்தை படிச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்ல மாட்டோமா? அந்த மாதிரி இதில் ஒவ்வொன்றுத்துக்கும் இருக்கு. ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி இது பை மகாத்மா காந்தியும் சொல்லியிருக்கார். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. இன்ஸ்பிரேஷன் ஃபார் மெனி லீடர்ஸ், நிறைய பேருக்கெல்லாம் லீடர்கள் தலைவர்களுக்கெல்லாம் இருந்திருக்கு. இது மகாத்மா காந்தி சொல்றார், இது எனக்கு அதை படிக்க படிக்க எனக்கு ஒவ்வொரு நாளைக்கும் புது புது அனுபவம் கிடைக்கிறதுக்குறார். அதே மாதிரி என்ஸ்டீனும் சொன்னார், சயின்டிஸ்டும் சொல்றார். ஏன் வந்து இஸ்கான் வந்து பரம்பரையா வர அன்புரோக்கன் செயின் ஆஃப் டிசிப்ளிக் சக்சஷன் வரணும். சங்கிலி தொடர் விட்டு போகாம அப்படியே பரம்பரையா வரணும். அது அந்த மாதிரி ஒரு குருஜியை நம்ம எடுத்துட்டு நம்ம அவாட்டேன்னு தான் கத்துக்கணும். ஓகே, கீதா இஸ் அ வாஸ்ட் சப்ஜெக்ட் ஸ்டடி. அந்த கீதா படிக்கணும்னாக்க நமக்கு 1 வருஷம் ஆகும் கண்டிப்பா. அந்த 1 வருஷம் ஆகுது பதில் இப்போ நம்ம 18 daysல படிக்கிறோம். அப்படின்னா எப்படி படிக்க முடியும்? நம்ம மேலே ஒரு க்ரீம் தான் மேலோட்டமா அதுக்கு இம்பார்ட்டன்ட் அந்த சாப்டர்ல அதை சொல்லி கொடுக்க போறேன். we are focusing on the flow of the thoughts between கிருஷ்ணாக்கும் அர்ஜுனாக்கும் என்ன அவ 2 பேரும் பேசினாங்கிறத பற்றி தான் பார்க்க போறோம். இதுல என்னன்னா, இது மேல இன்னும் ஃபர்தரா படிக்கிறதுக்கு லெவல் 2 லெவல் 3 இருக்கு இல்லையா, அதெல்லாம் படிக்கிறதுக்கு அட்வான்ஸ் ஸ்டடி பண்றதுக்கு தயார் பண்ணி கொடுக்குறேன் இப்போ. ஓகே, இதுதான் இந்த சால்வ் பண்றதுக்கு. இதை நான் உங்களுக்கு அப்புறமா குரூப்ல போடுறேன். இந்த சாப்டர் படிச்சா ராங் திங்கிங் இஸ் த ஒன்லி ப்ராப்ளம். எல்லாம் குழப்பமாவே இருப்போம் முதல் சாப்டர்ல. யாரு? அர்ஜுனன். ஏன் குழப்பமா இருக்காங்கிறது அப்புறமா படிக்க கண்டுபிடிச்சிக்கலாம். அது குழப்பம். அதனால்தான் அதுக்கு காரணம் என்ன? நம்ம ராங் திங்கிங், தப்பா நினைச்சுக்கிறோம். நம்ம இப்படி நடக்கணும்னு நினைச்சப்போ அது வேற மாதிரி போய் முடியும். அந்த மாதிரி குழப்பமா இருக்கிறதுக்கு தான் அதை ஃபர்ஸ்ட் சாப்டர் காமிக்கிறது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது செகண்ட் சாப்டர்ல தெரியும். ஸோ ஒவ்வொரு சாப்டர்லையும் நமக்கு ஒரு இது கிடைக்கும். ஓகே, ஸோ இது யாரெல்லாம் படிக்கலாம்? யங், ஓல்டு, இக்னரண்ட், லேர்னட், ரிச், பணக்காரனும் பார்க்கலாம், கனவு காண்றோம், ப்ராக்டிக்கல், வீவர், வீக், ஸ்ட்ராங், ஹம்பிள், யாருக்கு வேணாலும் கஷ்டம் இருக்கிறவா யார் வேணாலும் படிக்கலாம். ஓகே, அதுக்காக சந்தோஷமா இருக்கிறவா படிக்கக்கூடாது. சந்தோஷமா இருக்கிறவா இன்னும் ஜாஸ்தியா படிச்சு இன்னும் மேற்கொண்டு நம்ம கிருஷ்ண பக்தியில எப்படி முன்னேறணும்னு பார்க்கணும். ஓகே, இப்போ இந்த கிளாஸ் எப்படி நடக்க போறது? ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு 1 hour தான் எடுக்க போறேன். 1 hour per day. அது முடிச்ச உடனே, அந்த சாப்டர் முடிச்ச உடனே நீங்க போய் குவிஸ் லிங்க்ல போய் அதை ஆன்சர் பண்ணுங்க எவ்ரிடே. அப்புறம் வந்து இது லெவல் 1, அதுக்கப்புறம் லெவல் 2 லெவல் 3 இருக்கு. எப்படி அது போய் ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் ஷெல்டர் இருக்கு, அப்புறம் ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன், செகண்ட் இனிஷியேஷன் எல்லாம் வருது. அப்புறம் அதெல்லாம் ஒவ்வொரு லெவலாக வரும். முதல்ல இதை லெவல் 1 படிச்சுக்கோங்க முதல்ல. ஓகே, கிருஷ்ண சேவகா, கிருஷ்ண சாதகா, ஸ்ரீலா பிரபுபாத ஆசிரியா, ஸ்ரீ குருச்சரண ஆசிரியா, இதெல்லாம் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து இதில் வந்து 3 e-book இருக்கு. இந்த புஸ்தகம் வந்து நீங்க கையில வாங்கி வச்சுன்னு படிச்சாலும் படிக்கும். இல்லைன்னாக்க e-bookஆவும், புஸ்தகம் ஹார்டு காப்பி கையில இல்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு புஸ்தகம் இந்த ஹார்டு காப்பி e-bookஆவும் கிடைக்கும். இந்த இதில் போன Iskcon.Mangaluru.comல போனால் ஃப்ரீ ரிசோர்ஸஸ் இருக்கும். அதில் போய் அந்த வேதா புஸ்தகம் எல்லாம் கிடைக்கும். அந்த புஸ்தகத்தை வச்சுன்னு படிக்கும். ஓகே, இது பகவத்கீதை உண்மை உருவில் அப்படிங்கிற புஸ்தகத்தை வாங்கினாக்க எப்படி பகவத்கீதை உண்மை உருவில் இருக்கு வரைக்கும் அந்த பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் இது. ஓகே, இதை ஏன்னா நம்ம இஸ்கான்ல இதை தான் ஃபாலோ பண்றோம். நிறைய பப்ளிஷிங் எல்லாம் இருக்கு. நம்ம ஃபாலோ பண்றது இது. ஏன் பகவத்கீதா உண்மை உருவில் படிக்கிறோம்? ஆஸ் இட் இஸ். அது எப்படி அந்த குரூப் இவர் கிருஷ்ணர் வந்து எப்படி அர்ஜுனனுக்கு சொன்னாரோ அதுல ஒரு வேர்டு கூட மாறாம இருக்கிறதுனால ஆஸ் இட் இஸ் உண்மை உருவில் இருக்குன்னு அர்த்தம். இந்த புஸ்தகத்தை படிங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு கோம்போல நீங்க ஆர்டர் பண்ணி எல்லாம் வாங்கிக்கலாம். அதுல 2-3 புஸ்தகம், பகவத்கீதா புஸ்தகம், பர்ஃபெக்ட் கொஸ்டின், பர்ஃபெக்ட் ஆன்சர், செல்ஃப் ரியலைசேஷன், இது 3 புஸ்தகமும் பிளஸ் ஒரு மாலையும் இருக்கும். 600 ரூபாய். இந்த இடத்துல ஆர்டர் பண்ணீங்கன்னாக்கா அது கிடைக்கும் இந்த புஸ்தகம். இதுல வந்து வாட்ஸ்அப்ல வந்து டீச்சருக்கு அந்த அட்மினுக்கெல்லாம் கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும். அதுல வந்து அதுக்கு அளவுக்கு மீறி எதுவும் பேசக்கூடாது. நமக்கு வேணுங்கிற சப்ஜெக்டுக்கு பத்தி பேசிக்கலாம். கொஸ்டின்ஸ் இங்கேயும் கிளாஸ்லயும் ஆகட்டும். இதுவா இருந்தாக்க நல்லா இருக்கும். அதுக்கும் மீறி வரம்புக்கு மீறி போனாக்க அவளை எல்லாம் பிளாக் பண்ணிடுவோம், இல்லைன்னா ரிமூவும் பண்ணிடலாம். அதனால நமக்கு வந்த காரியம் நமக்கு என்ன, பகவத்கீதை ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கோம், அதை கவனிச்சுக்கணும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து கிளாஸ் டீச்சர் நான் தான். என் பேர் மங்களம். Mataji is taking the class 6 AM.
எனக்கு வந்து அட்மினாவும் வாட்ஸ்அப்ல அட்மினாவும் இருக்காங்க, கோஹோஸ்டாவும் கமலா மாதாஜி இருக்காங்க. அப்புறம் இந்த கிளாஸை வந்து எல்லாரும் தயவு செய்து உட்காந்துட்டு கேளுங்க, படிச்சுட்டு கேட்காதீங்க. அது வந்து பகவானை இதுங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சோம்பல் பட்டுன்னு பண்ணாம ஆக்டிவா உட்காந்துருந்தேன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். அப்புறம் எதுவுமே டொனேஷன் வேணும்னு உங்களுக்கு தனித்தனியா வாட்ஸ்அப் மெசேஜ் வந்ததுன்னா அதுக்கெல்லாம் டொனேஷன்லாம் கொடுத்துடாதீங்க. எஸ்எம்எஸ் பார்த்துட்டு பண்ணாதீங்க. தனித்தனியா யாருக்கும் அப்படி அனுப்ப மாட்டோம். அனுப்பிட்டுனா இஸ்கான் மங்களூரு அப்படிதான் வரும். அது வேற ஏதாவது போட்டு வந்ததுன்னா தயவு செய்து கொடுத்து ஏமாந்துடாதீங்க. பேங்க் அக்கௌண்ட் வந்து எங்களுக்கு வந்து கனரா பேங்க் அண்ட் ஐடிபிஐ தான் இருக்கு இஸ்கான் மங்களூருக்கு. அந்த இடத்துக்கு தான் நீங்க அனுப்பணும். அது நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு அனுப்புங்க. எந்த இடத்துக்கு அனுப்பணும்னு தெரிஞ்சுட்டு. சும்மா இஷ்டத்துக்கு பணத்தை அனுப்பிச்சிட்டு அப்புறம் பண்ணுங்க. யூடியூப் சேனலுக்கு எல்லாரும் லைக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜுக்கும் லைக் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எல்லாத்துக்கும் அதுக்கெல்லாம். அப்புறம் டெய்லி குவிஸுங்கிறது இந்த செக்ஷனுக்கு போனோம். இதுல போனேன்னாக்கா தமிழ்னு வருது இல்லையா, அந்த தமிழ்ங்கிறத நீங்க ப்ரெஸ் பண்ணணும். இந்த தமிழை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், அது இன்னொரு இது ஓப்பன் ஆகும், இன்னொரு விண்டோ. அந்த இடத்துல போய் நீங்க என்ன பண்ணணும், இப்படி எல்லாம் வரும். நீங்க என்ன பண்றீங்களோ அதுக்கு இந்த குவிஸ் லிங்க் இருக்கு இல்லையா, அதுல போய் பண்ணணும். இது உங்களுக்கு வீடியோ அனுப்புவாங்க இப்ப கமலா மாதாஜி வாட்ஸ்அப்ல, அதை பார்த்துட்டு அதை பண்ணுங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு கிளாஸ்க்கு போயிடலாம். ஓகே, இப்போ நான் சொல்ல நான் படிக்க ஒவ்வொரு ஒரு சென்டென்ஸ் சொல்றேன், எல்லாரையும் கூடவே சொல்லுங்க. ஓகே, I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes. Hare Krishna. எல்லாரும் சொல்லுங்கம்மா. I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes without fail. I am taking this sankalpa with the blessings of Sri Radha Govinda and Srila Prabhupada. ஓகே, இப்போ எல்லாரும் நீங்க வந்து ஓத்து எடுத்துருக்கு, எல்லாரும் சங்கல்பம் பண்ணிருக்கேன். நான் 18 நாள் கிளாஸ்க்கும் கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சங்கல்பம் எடுத்துருக்கேன். 3 times ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க. நான் சொல்ல சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எல்லாரும் எப்படி ஜபம் பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு 108 தடவை ஒரு மாலை பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. யாரோ மியூட் பண்ணிக்கோங்கம்மா ப்ளீஸ். ஒரு நாளைக்கு ஒரு மாலை பண்ண ஆரம்பிக்கும். இன்னிலேருந்து நிறைய 10 ரவுண்டு வரைக்கும் வந்தவங்க ஓகே. ஒரு ரவுண்டுங்கிறது ஒரு மாலை. ஒரு மாலை, அதாவது 108 டைம்ஸ். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்படி இங்கேருந்து 1வது மணிலேருந்து ஆரம்பிச்சேன்னா இப்படி போகும். இப்படி போயிட்டு இங்கே 108வது மணி வரும் இல்லையா, இந்த 108வது மணி வந்த உடனே இங்கே நடுவில் ஒரு சென்டர்ல ஒரு பீடு இருக்கு, அது கிருஷ்ணா பீடுன்னு பேரு. ஓகே, இந்த 108 வந்த உடனே கண்ணை ஊற்றிட்டு அப்படியே ரிவர்ஸ் எடுத்துருங்க செகண்ட் மாலைக்கு போறதுக்கு. இந்த 108வது மணி ஷுட் கோ அஸ் 1வது மணி ஆயிடணும். ஓகே, அந்த மாதிரி, அதாவது அந்த கிருஷ்ணரை கிராஸ் பண்ணி போகக்கூடாது அந்த பக்கம். அதுக்காக அது எல்லாரும் மாலை இருந்தா பண்ணுங்க, மாலை இல்லைன்னா கையிலேயே இப்படி கவுண்டிங் பண்ணிக்கோங்க கொஞ்ச நாளைக்கு, அப்புறம் மாலையை வாங்கிக்கோங்க. ஓகே, இந்த கையில இப்படி கவுண்ட் பண்ணா ஒரு கைக்கு வந்து 15 என்னமோ வரும்னு நினைக்கிறேன் இல்லையா, 15 தான் வருது. 1 2 3 இங்கேருந்தே ஒன்று அனுப்பலாம் 4. ஸோ 4 நாள் 5 நாள் 20 வந்துடும். 5 டைம்ஸ் பண்ணிடனாக்கா 100 ரவுண்ட்ஸ் 100 ஆயிடும். 100 டைம்ஸ். ஓகே, ஈஸியாக ஆகிடும். 7 மினிட்ஸ் தான் ஆகும் அதெல்லாம் படிக்கிறதுக்கு. ஸோ இது 18வது நாள் இன்னைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கிடைக்கும். நீங்க பண்ணின உடனே ஆன்லைன்லயே அது சாப்டர் முடிஞ்ச உடனே கிடைச்சிடும். இதுல ஒண்ணுமே டிஃபிகல்ட்டே கிடையாது, ரொம்ப ஈஸியஸ்ட் தான் இது.
நான் இந்த பிபிடி வேணா போட்டேன், உட்காந்து படிச்சுக்கோங்க. இதுல ஒன்று ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, இதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ப்ரேயர் பண்ணிட்டு தான் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இதுதான் பஞ்சதத்துவ மந்திரம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாசாதி கௌர பக்த விருந்தா. I offer my respectful obeisances unto Sri Chaitanya Mahaprabhu. 5 பேர் இருக்கா இல்லையா, பஞ்ச தத்துவம். யாருக்கெல்லாம்? ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு, லார்ட் நித்யானந்தா, ஸ்ரீ அத்வைதா கதாதாரா பண்டிட்டு, அப்புறம் ஸ்ரீவாசா தாக்கூர், எல்லாரையும் அவளையெல்லாம் வேண்டிட்டு அப்புறம் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ பகவத்கீதையை 18 நாள்ல புரிஞ்சுக்க போறோம். பக்தி இஸ்கானுடைய பிரசிடென்ட், இஸ்கானுடைய ஃபவுண்டர் ஆச்சாரியா, இவர் மூலியமா தான் சர்வதேச கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இஸ்கான் அவர் தான் நிறுவன ஆச்சாரியார். இந்த சாப்டர் பேரு அர்ஜுன விஷாத யோகா. ஓகே, நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து நான் உங்களுக்கு இந்த சாப்டர் பத்தி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். இஸ்கான் மங்களூர் சார்பாக உங்கள் பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இஸ்கான் நிறுவனாச்சாரியா ஸ்ரீலா பிரபுபாதாவின் ஆசியுடனும் இஸ்கான் மங்களூர் தலைவர் ராமனிஷ்டாதாஸ் பிரபுஜியின் ஆசீர்வாதத்துடனும் இந்த வகுப்பை தொடங்குகிறேன். பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்தின் ஒரு பகுதியாகும். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரே பகவத்கீதை விவரிக்கிறது. பாண்டவர்கள் 5 பேர், அதில் ஒருவர் தான் அர்ஜுனன். கௌரவர்கள் 100 பேர். போர் தொடங்கும் முன் அர்ஜுனனுக்கு பகவான் அளித்த சொற்பொழிவு இது. முறையாக பகவத்கீதையை படிக்கணும் என்றால் 1 வருடம் ஆகும். அதை சுருக்கமாக சொல்ல போகிறேன். பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள் உள்ளன. மொத்தம் 700 ஸ்லோகங்களை கொண்டது. உங்களிடம் பகவத்கீதை புத்தகம் இருந்தால் அதை படியுங்கள், இல்லை என்றால் இபுக்கிலையும் படிக்கலாம். புத்தகம் வேண்டும் என்றால் இஸ்கான் மங்களூருக்கு அதில் போய் வாங்கி கொள்ளலாம். பகவான் சுப்ரீம் லார்ட் அப்படின்னா என்ன? பகவான் என்ன? சுப்ரீம் லார்ட். கீதா மீன்ஸ் சாங் சங் பை கிருஷ்ணா ஹிம்செல்ஃப். ஓகே, இது வந்து பகவத்கீதைங்கிறது சாங் ஆஃப் காட். இஸ்கான்னா என்ன? இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இதுல வந்து மொத்தம் 18 சாப்டர்ஸ், அத்தியாயங்கள். முதல் 6 அத்தியாயங்கள் கர்ம யோகா, 2வது 6 அத்தியாயங்கள் பக்தி யோகா, 3வது 6 அத்தியாயங்கள் ஞான யோகா. பகவத்கீதை உண்மை உருவில் சீட பரம்பரை மூலமாக பெறப்படுகிறது. கிருஷ்ணர் பிரம்மா, நாரதர், அப்படின்னு வியாசர் என்று 31 ஆச்சாரியர்களுக்கு பிறகு 32வது ஆச்சாரியார் தான் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீலா பிரபுபாதா. எத்தனாவது ஆச்சாரியார்? 32. பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்டது. நாம் நம்மை பற்றியே புரியாத போது நாம் கீதையின் சாராம்சத்தை புரிவதற்கு கடவுளின் கிருபை தேவை. வாழ்க்கையில் நாம் மகிழ்ச்சியை தேடுகிறோம். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. மனிதன் ஆனந்தமாக இருக்க கீதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். சாக்ரட்டிஸ் விஷம் கொடுத்து எல்லாரும் கொல்ல பார்த்தார். அப்போது அந்த ஜெயில இருந்த ஒருத்தர் புல்லாங்குழல் வாசிச்சிருந்தார். அதை சாக்ரட்டிஸ் அதை வாங்கி, இந்த புல்லாங்குழல் எனக்கு கொஞ்சம் தரையான்னு கேட்டார். அதுக்கு அவன் சொல்றான், நீ தான் இறக்க போறியே, உனக்கு புல்லாங்குழல் எதுக்குன்னு கேட்கிறான். அதுக்கு அவன் சொல்றான், சாக்ரட்டிஸ் சொல்றான், நான் இறப்பதற்கு முன் எனக்கு புல்லாங்குழல் வாசிக்க தெரியும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேருந்து படிச்சுன்னு வர குழந்தைகள்லாம் பரவாயில்ல, பெரியவாளாயிட்டாலும் பரவாயில்ல, அப்பவும் படிக்க முடியல, இப்போ அட்லீஸ்ட் படிக்க முடியும் அப்படிங்கிற டைம் கிடைக்கிச்சு. நம்ம கத்துக்கிறதுல தப்பவே இல்லை. கத்துக்கிறதுக்கு வயசே ஒரு எல்லை, எந்த வயசுல வேணாலும் கத்துக்கலாம்ன்றதுக்கு உதாரணம் உண்டு. பகவத்கீதை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் 45 நிமிஷத்துல சொன்னார். தினமும் ஒரு மாலையாவது மகாமந்திரத்தை சொல்லணும். ஓகே, பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவரது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். இதுவரைக்கும் நம்ம பண்ணின பாவங்கள்லாம், இந்த ஜென்மத்துல பண்ண பாவங்கள்லாம் இன்னையோட நீங்க பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டே இல்லையா, இன்னையோட உங்களுக்கு அதெல்லாம் போயிடுது. பழைய பாவங்கள்லாம் இன்னிலேருந்து நீங்க எல்லாம் புது பிறவி எடுத்திருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. புது பிறவி இன்னிலேருந்து எந்த விதமான தப்பு தண்டா பண்ணக்கூடாது, பாவங்கள் பண்ணக்கூடாது, எல்லாமே நல்ல காரியங்கள் பண்ணணும்னு நினைச்சுக்கோங்க. ஓகே, தினமும் குளிப்பதற்கு முன் ஒருவர் தன்னை சுத்தம் செய்து கொள்கிறான்.
ஆனால் பகவத்கீதை எனும் புனித கங்கையில் ஒரு முறை குளிப்பதன் மூலம் ஜட வாழ்வின் களங்கங்கள் எல்லாவற்றையும் கழுவி விடுகிறான். கங்கையின் நீரை குடிப்பவன் முக்தி அடைகிறான். இப்படி இருக்க பகவத்கீதையின் அமிர்தத்தை குடிப்பவன் பற்றி என்ன சொல்வது? பகவத்கீதை மகாபாரதத்தின் அமிர்தம். பகவத்கீதை கடவுளின் திருவாயிலிருந்து பொழிவது. கங்கையோ அவரது திருப்பாதங்களிலிருந்து வெளிப்படுவது. உண்மையில் கடவுளின் திருவாய்க்கும் திருப்பாதங்களுக்கும் வேறுபாடு இல்லை. எனினும் பகவத்கீதையை கங்கை காட்டிலும் முக்கியமானதாக மதிக்கலாம். பகவத்கீதை ஒரு ஹியூமன் மேனுவல். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை தெளிவாக எடுத்து கூறுகிறது. நாம் டிவியோ ஃப்ரிட்ஜோ வாங்கினால் எப்படி ஒரு மேனுவல் தருகிறார்களோ அதே போல மனித வாழ்விற்கு தேவையான ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் பகவத்கீதை நமக்கு அளிக்கிறது. கிருஷ்ணர் துரியோதனிடம் சென்று இந்த போரை தவிர்க்குமாறு கூறினான். ஆனால் துரியோதனன் அதை கேட்கவில்லை. அப்படியானால் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, எனக்கு உன்னுடைய நாராயண சேனை வேண்டும் என்று கேட்கிறான். கிருஷ்ணர் அதை அவனுக்கு அளிக்கிறார். பாண்டவர்களோ தங்களுக்கு கிருஷ்ணர் தான் துணை வேண்டும் என்று கேட்கிறார்கள். அந்த அன்பிற்கு இணங்க கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு துணை நிற்கிறார். திருதராஷ்டிரன் தனது தேரோட்டியான சஞ்சயனை போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என்று கேட்கிறார். திருதராஷ்டிரன் சந்தேகமான மனநிலையில் உள்ளார். தர்மக்ஷேத்திரம் ஒரு புண்ணிய பூமி. அங்கு தர்மம் தான் வெல்லும். கௌரவர்கள் அதர்மத்தையே செய்பவர்கள். அப்படி இருக்க அவர்கள் எப்படி ஜெயிக்க முடியும்? இப்படி இருக்க தனது அதர்ம மகன்களை காப்பது எப்படி என்பதை பற்றி அவர் கவலைப்படுகிறார். அவர் தன் தம்பியான பாண்டுவின் புதல்வர்களை பாராபட்சமாக நடத்துகிறார். தர்மத்தை கடைபிடித்தால் தர்மம் நம்மை காப்பாற்றும். துரியோதனின் மனநிலை கௌரவர்கள் மிகப்பெரிய படையை தன்னிடம் வைத்துக் குதிக்கிறார்கள். இதனால் துரியோதனனுக்கும் மிகப்பெரிய கர்வம், தற்பெருமை. நேர்மையானவர்களை கூட அவன் சந்தேகப்படுறான். பீஷ்மாச்சாரியார் அவர்களின் பெரியப்பா. அவர் பாண்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர். அவர் கௌரவ சேனை தளபதி. ஆனால் துரியோதனனுக்கு அவர் மேலும் சந்தேகம் இருக்கிறது. நாம் அனைவரும் கடவுளை சார்ந்து வாழ்கிறோம். வெளிச்சம் என்பது சூரிய ஒளியால் கடவுள் கொடுத்தது. வெளிச்சம் இல்லாத போது நம் கையை கூட நாம் பார்க்க முடியாது. துரியோதனன் தனது குருவான கிருபாச்சாரியரை கூட சந்தேகப்படுகிறார் என்றால் ஏனென்றால் அவருக்கு அர்ஜுனனை சிறந்த வில்லாளியாக அறிவார். ஓகே, இதுல பாண்டவர்களுக்கு வெற்றிக்கான அறிகுறிகள் என்னென்ன? திவ்யமான சங்குகள், கிருஷ்ணர் துணை நிற்கிறார், அனுமார் பாண்டவர்களோட கொடியில் இருக்கார், அர்ஜுனனுடைய தேர் அக்னி தேவர் கொடுத்தது, அது எந்த பக்கமும் செல்லக்கூடாது. கடைசியாக அர்ஜுனன் கூறுகிறான், எனது அன்பு கிருஷ்ணரே, வாய் உலர்வதை உணர்கிறேன், சண்டை போட மாட்டேன், கைகள் நடுங்குகின்றன. பாவ விளைவுகள், உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகள், சமுதாயம் மற்றும் பிற உயிர்களுக்கு ஏற்படும் துன்பம், பூகம்பம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம் எல்லாரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவன் பயப்படுதுன்னு இருக்கான். ஸோ இந்த சாப்டர்ல வந்து இப்போ ஒரு பகுதி ஒன்றை தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தை பார்க்க போறோம். பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள், பக்தவத்சல கிருஷ்ணர், அப்புறம் வந்து அர்ஜுனனின் தயக்கம், அவன் போர் புரிய மாட்டேன்னு குழப்பமா இருக்குன்னு சொல்றான் இல்லையா, அது எல்லாத்தையுமே பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. இது ஒரே காட்சி, வெவ்வேறு எதிர்வினைகள். இந்த காட்சியில வந்து யாருக்காவது எக்ஸ்பிளைன் பண்ண தெரியுமா? இது வந்து பார்த்தசாரதினா யாரு? கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் வந்து இந்த தேரை ஓட்டின்னு போறார். அந்த உள்ள வந்து அங்க உட்காந்துருக்கிறது இவன் அர்ஜுனன் உட்காந்துருக்கான். அர்ஜுனன் அழைச்சு இந்த தேர்ல எடுத்துட்டு நடுவுல போருக்கு நடுப்புட்டு அந்த இடத்துல ஃபீல்டில் அழைச்சிட்டு போய் இந்த பக்கம் கௌரவர்கள் இருக்கிறார், பாண்டவர்கள் இருக்கிறார், பயப்படாதே நீ போர் பண்ணு அப்படின்னு அவங்களுக்கு தைரியம் கொடுக்கறதுக்காக அழைச்சிட்டு போய் காமிக்கிறார். ஆனா இந்த இதுல வந்து 3 பேர் இருக்கா. முதல்ல திருதராஷ்டிரன் இருக்கான். திருதராஷ்டிரன், இது அர்ஜுனன் அண்ட் துரியோதனன் 3 பேர் நிக்கிறான். இவன் 3 பேருக்கும் ஒரே காட்சி, ஆனா வெவ்வேறு எது. ஒருத்தருக்கும் மனசுல ஒவ்வொன்று ஓடி இருக்கு. யாருக்கெல்லாம் என்ன ஓடி இருக்குன்னு சொல்ல தெரியுமா? யாராவது சொல்றீங்களா? ஒரே சீன் தான், ஆனா ஒவ்வொருத்தரோட மனசுலயும் ஒன்னொன்று இருக்கு. இவன் என்ன நினைச்சிருக்கான்? திருதராஷ்டிரன், என் பசங்க எல்லாம் ஜெயிப்பாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். இவன் வந்து குடும்ப இது அழியும், இவன் கவலைப்பட்டு இருக்கான், குழப்பப்பட்டு இருக்கான். இவன் என்ன சொல்றான்? இவன் கர்வத்தில் இருக்கான். யாரு? துரியோதன். என்கிட்ட எல்லா படைகளும் இருக்கு, எல்லாருக்கும் எங்கிட்ட கிருஷ்ணர் நாராயண சேனையும் இருக்கு, நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிறான். இருந்தாலும் கிருஷ்ணர் அவ்வா பக்கம் இருக்காளே அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் பயமும் இருக்கு அவனுக்கு. ஸோ 3 பேருக்கும் 3 தினசுல மனநிலை இருக்கு. ஓகே, எஸ்மா கமலாஜி.
Yes, Hare Krishna Mataji. Om Shri Paramatmane Namaha. Ata Pratamodhyayah Arjuna Vishada Yoga Dhritarashtra Uvacha Dharma Kshetre Kurukshetre Samaveta Yuyutsavah Mamaka Pandava Shaiva Kim Akurvata Sanjaya. எல்லாரும் இந்த புஸ்தகத்தை கையில வச்சுக்குங்க, வாங்கி வச்சுக்குங்க. இல்லைன்னாக்கா புக்கில் வச்சு பாருங்க. நான் இது வேர்டு பை வேர்டு மீனிங் கொடுத்துறேன். திருதராஷ்டிர உவாச்ச. திருதராஷ்டிர உவாச்சன்னா மாமன்னர் திருதராஷ்டிரன் கூறினார். தர்மக்ஷேத்ரே தர்மக்ஷேத்திரத்தில், குருக்ஷேத்ரே குருக்ஷேத்திரத்தில், தர்மக்ஷேத்திரத்தில் குருக்ஷேத்ரே சமவேதா ஒன்று கூடிய யூத் செவக போர் புரி விருப்பத்துடன் மாமக்காக என்னுடையவர்கள், என் மகன்கள், பாண்டவாக பாண்டுவின் மகன்கள், மேலும் ஏவ நிச்சயமாக, கிம் என்ன, அகுர்வதை செய்தனர். சஞ்சயனை பார்த்து திருதராஷ்டர் முதல் ஸ்லோகம் திருதராஷ்டர் சொல்றார். திருதராஷ்டர் உவாச்சு அப்படின்னா திருதராஷ்டர் சொன்னார். ஓகே, திருதராஷ்டர் கூறினார், ஓ சஞ்சயனே, குருக்ஷேத்திரத்தில் யாத்திரையிடத்தில் கூடிய பிறகு என் மகன்கள் மற்றும் பாண்டுவின் புதல்வர்கள் என்ன செய்தார்கள்? போராட விரும்புகிறார்களா? அவள்லாம் போராட விரும்புறாளா? அப்படி அவ போர் வேண்டாம்னு சொல்லணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கார். அவள்லாம் வேண்டாம்னு சொல்லணும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஸோ வாட் வாஸ் த லார்ட் கிருஷ்ணாஸ் பிளான்? இதுல வந்து பகவான் வந்து இது எல்லாத்துக்கும் எந்த மாதிரி திட்டம் போட்டு இதுங்கிறார். ஆஸ் இன் த பேடி ஃபீல்ட் the necessary plans are taken, unnecessary plans எல்லாம் அதுல வேண்டாத கலைகள் எல்லாம் புடுங்கி எறிஞ்சிடும் இல்லையா? அதே மாதிரி இந்த ரிலீஜியஸ் ஃபீல்ட் ஆஃப் குருக்ஷேத்ரால the father of the religion Sri Krishna was present. The unwanted plans, என்ன unwanted plans? திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் and துரியோதனன் and others, அந்த 100 பேரையும் would be wiped out, and the thoroughly religious person headed by Yudhishthira would be established by the Lord. This is the significance of the word Dharma Kshetre and Kurukshetre. அதுல இருந்து வேண்டாத கலையெல்லாம் புடிங்கிற மாதிரி கௌரவங்களை எல்லாம் அழிச்சுடலாம். மியூட் பண்ணிக்கோங்கம்மா ப்ளீஸ். அது கலையெல்லாம் புடிங்கிற மாதிரி கௌரவங்களை எல்லாம் அழிச்சுடலாம். அப்புறம் அந்த 5 பேரையும் பாண்டவர்கள் ராஜ்யத்தை ஆளணும். அதுதான் அதுல வந்து இருக்கிற பாயிண்ட். அதுக்காக தான் இது அனாலஜியா சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த பிக்சர்ல தர்மக்ஷேத்ரே இதுல என்ன பால் பொங்குறது இல்லையா? இங்க என்ன பண்றது? கிம் அகுர்வத, இங்க பால் வந்து அதுல திரிஞ்சு போயிடுது. அப்புறம் என்ன பண்றா? ரசகுல்லா பண்றா. ஸோ இதை வந்து என்னன்னா, திருதராஷ்டிரர் வந்து தர்மக்ஷேத்ரே, அது அந்த இடம் வந்து நல்ல புண்ணிய பூமியா இருந்தது. என்ன தர்மக்ஷேத்ரன்னு ஒரு வீட்டுல கிரக பிரவேசம், வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன்னாக்கா பாலை காய்ச்சணும். ப்ளீஸ் மியூட் பண்ணிக்கோங்கம்மா, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குமா. ஓகே, இது கமலா மாதாஜி கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் மியூட் பண்ணுங்களேன். எஸ் மாதாஜி, அவ 2 பேருக்கு மியூட் பண்ண முடியல. 2 பேருக்கு பண்ண முடியலையா? எஸ் கியூ அந்த 2 பேருக்கு மியூட்டே பண்ண முடியல. ஓகே, இந்த பால் பொங்கறது வந்து அவ்வளவு விசேஷம். அதனால நல்ல சந்தோஷமா இருக்கிறச்சு அப்படி இருக்கும். அந்த மாதிரி அவள்லாம் கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாம் ஒரே குடும்பமா இருந்தா அந்த குடும்பத்தை பிரிச்சுட்டு எல்லா மகன்களுக்கு வந்து சேரணும்னுட்டு திருதராஷ்டிரர் என்ன பண்றார்? அந்த பாலில் வந்து ஒரு சொட்டி எலுமிச்சம்பழம் ஜூஸ் இல்லைன்னா புளி தண்ணியோ இது ஒன்று விட்டுட்டார். அது விட்டதும் என்ன ஆச்சு? அது வந்து பன்னீரா பிரிஞ்சு போய் சக்கையா தண்ணியாவும் வந்துட்டு. அப்புறம் இந்த மாதிரி தான் வரணும்னு அவர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இந்த மேல இருக்கிறதெல்லாம் வச்சு அவர் ஸ்வீட் பண்ணி அதை சாப்பிடணும். நம்ம பிள்ளைகளோட கௌரவர்களோட நம்ம ஜாலியா இருக்கணும். இந்த வேண்டாத தண்ணியை வந்து அழிச்சு போட்டுடணும். வேண்டாத தண்ணிங்கிறது யாரு? பாண்டவர்கள். புரியுறதா? அதுக்காக தான் இந்த பழம் போட்டு சொல்லியிருக்கு. தர்மக்ஷேத்ரே இது மாமக்காக கிம்மகர்வத. சோ யுதிஷ்டருக்கு சிம்மாசனத்தை சரியாக கொடுத்திருந்தால் அதன் விளைவு என்னவாக இருந்திருக்கும்? யாராவது சொல்ல முடியுமா? யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. எஸ்மா, இது யாரு? இது 1174 சொல்லுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க.
ஹரே கிருஷ்ணா. அவர் யுதிஷ்டருக்கு இந்த சண்டையே வராம அவர் அழகா யுதிஷ்டருக்கு கொடுத்திருந்தாருன்னா என்ன நடந்திருக்கும்? எல்லாருமே சந்தோஷமா இருந்திருக்கலாம் இல்லையா? சண்டையே பேட்டில் ஃபைட்டிங்கே இருந்திருக்காதே, போரே நடந்திருக்காதே இல்லையா? யுதிஷ்டருங்கிறது யாரு? அர்ஜுனனுடைய அண்ணா தானே, பெரியவர் தானே, பாண்டவர்கள் பெரியவர். அவர்கிட்ட பேசாம கொடுத்திருந்தாருன்னா, இந்த திருதராஷ்டிரர் கொடுத்திருந்தாருன்னா இந்த ஃபைட் சண்டையே வந்திருக்காது. ஓகே. It's 1.3 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Yeah. Pashyaitam Panduputranam Acharya Mahatim Chamum Yunam Drupata Putrena Tavasishyena Dhimata. ஆச்சாரியரே, துருபத குமாரான உங்கள் புத்திசாலி சீடனால் நேர்த்தியாக அனுபவிக்கப்பட்ட பாண்டு புத்திரர்கள் மாபெரும் படையை பாருங்கள். அங்க பாருங்க படையெல்லாம் எப்படி நிக்கிறது அப்படிங்கிறா. எஸ், அடுத்ததுமா சகோஷம் 1.19. அது கமலாஜி 1.19. Mataji. Sagoshodatarashtanam Hridayani Vyadaraya Nabascha Prithvim Chaiva Tumulopya Nunadayan. யாராவது உபாசி விரதம் இருக்கேளா? நேற்றுக்கு ஏகாதசிக்கு விரதம் இருந்தா இப்பதான் பிரேக்கிங் டைம். எனக்கு பாம்பேல, நான் பாம்பேல இருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம் ஏதாவது ஒண்ணு பாயில் பண்ணி ஒரு டம்ளர் ஒரு கிளாஸ் வாட்டர் குடிச்சிடுறேன். ஓகே. பல்வேறு சங்கோலிகளின் முழக்கம். ஹரே கிருஷ்ணா. பல்வேறு சங்கோலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. அவெல்லாம் சங்கம் வச்சு ஊதுறா, தெய்வீக சங்குகள். ஓகே. கிருஷ்ண அந்த சங்குகள்லாம் எல்லாத்தையும் ஊத இவாளுக்கெல்லாம் என்ன ஆறுது? அவள் தப்புல திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் கௌரவர்களுக்கெல்லாம் அவளுக்கு அப்படியே என்ன பண்றதே புரியல. அவளுக்கு எல்லாம் பாசிட்டிவ் வந்துட்டு நம்ம தோத்து போயிடுவோங்கிறது அவளுக்கு இதயங்கள் சிதறி தெரிஞ்சு போயிடுறது அவளுக்கு. சங்குகள் கிருஷ்ணரோட சங்கு பேரு என்ன? பாஞ்சஜன்யம். அர்ஜுனனோட சங்கு பேரு தேவதத்தம். பீமனோட சங்கு பேரு பௌண்ட்ரம். யுதிஷ்டரோட சங்கு பேரு அனந்த விஜயம். நகுலனோட பேரு சங்கு பேரு சுகோஷம். சகாதேவனோடது மணி புஷ்பகம். திருதராஷ்டிரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. ஸோ இந்த ஃபைட்டிங் ஆரம்பிச்சாச்சு. அதுல அவ ஜெயிக்கிறதுக்கு காரணங்கள்ல வெற்றிக்கான அறிகுறிகள் என்ன? பாண்டவர்களின் வெற்றியின் அடையாளங்கள் யாவை? என்னென்ன வெற்றி பெறத்துக்கு அடையாளங்கள்? என்னென்ன வெற்றி பெறதுக்கு? அது தர்மக்ஷேத்திரத்தில் நடக்கிறது. தெய்வீக தேரு, கபித்வஜம், சங்கநாதம், காண்டீவ பசுபஸ்திரம், தியாக ஜீவிதம், மோக்ஷேத ஏகாதசி, பாக்யலட்சுமி, ஹிருஷிகேஷா. இதெல்லாம் காரணங்கள், அவர் வெற்றி பெறத்துக்கான காரணங்கள். டிவைன் சேரியட், கபித்வஜா, சங்கநாடா, கண்டீவா, தியாகத்த ஜீவிதா, மோக்ஷத ஏகாதசி, பாக்யலட்சுமி and Rishikesha. Okay. Different symptoms of Arjuna's body due to his soft heartedness. அர்ஜுனனின் மென்மையான இதயம் இறக்க குணம் காரணமாக அவரது உடலில் பல்வேறு அறிகுறிகள் தோணுது. அவரோட வாய் என்னாச்சு? வளர ஆரம்பிச்சுட்டு, அவருடைய பாடி நடுங்க ஆரம்பிச்சுட்டு, உடம்புல இருக்கிற முடியெல்லாம் அதெல்லாம் சிலுக்க ஆரம்பிச்சுடுது. அப்புறம் அவ கையில இருந்த இது என்னாச்சு? அந்த வில் நழுவி விழுறது, தோல் எரியுறது,
கால்கள் நிற்க முடியல. அப்புறம் மனம் வந்து சொண்டு சொண்டு அடிக்கிறது, குழப்பத்துல ஆயிடுது மனம். அதேதான். ஸோ இது வந்து கம்பேஷன், நோ என்ஜாய்மெண்ட், பதிவு, இன்பம் இல்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை. இந்த 5 பாயிண்டால தான் அவன் போர் புரியறதுக்கு குழப்பப்பட்டு நிற்கிறான். யாரே? அர்ஜுனன். எஸ்மா, அடுத்ததுமா 28 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. Arjuna vacha dishtam evam swajanam Krishna yuyutsum samupastitam sidanti mama gatrani mukam cha parishushyati. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, ஓரிடும் உணர்வுடன் என் முன் குடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை நான் உணர்கிறேன். இப்ப படிச்சோமே அதேதான். அப்படியே ஃபீல் பண்றேன்னு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் பார்த்து சொல்றான். எஸ்மா. Yes. Nacha Shreyo Anupashyami Hatva Swajanam Mahave Na Kankshe Vijayam Krishna Nacha Rajyam Sukanicha. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை நடைபெறும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. எனக்கு இதுல வந்து போர்ல நான் வெற்றி பெற்று எனக்கு எதுவுமே வேண்டாம். எல்லாம் ஏதோ சொந்தக்காரெல்லாம் கௌரவர்கள்லாம் என்னோட கூட பிறந்தவ தானே, அவ கசின்ஸ் தானே, அவளெல்லாம் சாகடிச்சுட்டு நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அவ்வளோ சாஃப்ட் நேச்சர் அவனுக்கு, அர்ஜுனனுக்கு. அப்படி கேட்கிறோம். எஸ்மா, அடுத்ததுமா. Papam eva shrayet asman atvaitan atatayinaha tasmanarha vayam hantum dadarashran sabandhavan swajanam ki katam hatva sukina shama madava. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானது அல்ல. செல்வ திருமகளின் கணவரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு எந்த லாபம்? அப்படிங்கிறான் அர்ஜுனன். எஸ் 39. ஹரே கிருஷ்ணா கமலா மாதாஜி. Kulakshaye pranashyanti kuladharma sanatanaha dharme nashte kulam krishnam adharmopi bhavatyuta. குலம் அழிவதால் நிச்சயமான குல தர்மம் கெடுகிறது. இதனால் வம்சத்தில் மீந்தி இருப்பவர்கள் அதர்மவர்களில் ஈடுபடுவார்கள். இந்த இதுல வந்து இந்த வார்ல வந்து எல்லாரும் செத்து போயிட்டான்னா யாரா மிச்சம் கொஞ்சம் பேர் இருப்பா இல்லையா, அவ எல்லாமும் அதர்மம் தான் பண்ணிட்டு இருக்க போறா. ஒத்துரு யாரும் நல்ல காரியங்கள் பண்ண மாட்டான் அப்படிங்கிறார். இது படிங்க 2.6 படிங்க. நச்சைத வித்மகதரனோ கரியோ யத்வா ஜயே மயதி வனோ ஜயேயுஹு யானேவ ஹத்வான ஜீஜி விஷாம தேவஸ்திதா பிரமுகே தாதராஷ்ட்ராஹ. இது எந்ததுக்கு 2.6 தூக்கி மாதாஜி வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல போட்டிருக்காங்கன்னு நீங்க கேட்கலாம். இது எதுக்கு போட்டிருக்கேன்னா, அவர்களை நாம் வெல்வதா, அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்தது எது நல்லதுங்கிறது நீங்க தான் நாம் அறியோம். எனக்கு தெரியல. யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரன் மகன்கள் இப்போது நாம் முன் போர்க்களத்தில் நிற்கிறார்கள் அப்படின்னு அடுத்த சாப்டர்ல வருது. அது வந்து உங்களுக்கு ஒரு இதுவா சொல்லி கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி அர்ஜுனன் கேட்கறதுக்கு. இதெல்லாம் காரணம். நம்ம எதனால அவன் வேண்டாங்கிறான் அப்படிங்கறத பார்க்கணும். பதிவு, இன்பமில்லை, பழிவினை, குடும்ப மரபுகள், தீர்மானமின்மை, இதெல்லாம் தான் அதுக்கு காரணம். என்னென்ன அவன் ஃபைட் பண்ண மாட்டேங்கிறதுக்கு காரணம் என்ன? பதிவு. அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, பதிவுக்கு அவள்கிட்ட எல்லாம் இறக்கம். என்ன இருந்தாலும் அவள் என் பிரதர்ஸ் தானே, கசின்ஸ் தானே அப்படின்னு நினச்சிக்கிறான். பதிவு, இன்பம் இல்லை, இதனால எல்லாரும் செத்து போனாக்க அப்புறம் நான் எப்படி சந்தோஷமா இருக்கிறது. பழிவினை, இதெல்லாம் பண்ணின கொலை பண்ண பாவங்களுக்கு ஆளாகணும். குடும்ப மரபுகள், அதனால ஃபேமிலியோட இருக்கிற மரபுகள்லாம் மரபுகள் தானே, குடும்பத்தில்
குடும்ப மரபுகள், ட்ரெடிஷன் எல்லாம் அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். இன்டெசிஷன், தீர்மானமின்மை, எது என்ன பண்றதுன்னு எனக்கு முடிவு எடுக்க தெரியாத முடிச்சிருக்கேன், எனக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பார்த்து இந்த சாப்டர்ல என்ன பண்றான், குழப்பமான மனநிலையில இந்த 5 பாயிண்ட்னால நான் 4 பண்றதுக்கு யோசனை பண்ணியிருக்கேன் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட குழப்பமான சூழ்நிலை வச்சுக்க. இந்த சாப்டர்ல எங்கேயாவது கிருஷ்ணர் பேசினாரா பத்தியில? கிருஷ்ணர் பேசல. ஏன்னா அவர் ஒரு டீச்சர். ஒரு டீச்சர் என்ன பண்ணுவா, ஸ்டூடெண்ட் என்ன சொல்றாளோ எல்லாத்தையும் கேட்டுப்பா. கேட்டுட்டு அப்புறமா டீச்சர் சொல்லுவா, இது பண்ணா இது நல்லது, இது பண்ணலன்னாக்கா உனக்கு கெடுதல் வரும், இது பண்ணா உனக்கு நல்லது வரும், அப்படி எல்லாத்தையும் சொல்லி தருவா. அப்புறமா நீ உன்னோட சுதந்திரம், உனக்கு பூரண சுதந்திரம் கொடுத்துருவா. அதனால தான் இந்த சாப்டர்ல அவன் குழப்பமா இருக்கேங்கிறது சொல்றதெல்லாம் சொல்லட்டும், அவன் என்ன மனசுல வச்சிருக்காங்கிறத கேட்டுப்போம், அப்புறமா சொல்லலாம்னு அடுத்த சாப்டர் சொல்லுவோம். ஸோ இந்த சாப்டர்ல முழுக்க முழுக்க திருதராஷ்டிரர் முதல்ல பேசினார் முதல் ஸ்லோகம், அப்புறம் பாக்கி எல்லாத்துக்கும் பகவான் எடுத்துக்க இவன் தான் சொல்றான். யாரு? அர்ஜுனன் தான் அவனுடைய மனசுல இருக்கிறத வச்சு சொல்லி குழப்பமான நிலையில சொல்றான். ஓகேயா? இதோட இந்த சாப்டர் முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து இதை ஒரே ஒரு வாட்டி மந்திரம் சொல்லுவேன், ஜபம் சொல்லுவேன், என் கூடவே சொல்லுங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்களுக்கு பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. என்ன? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா எல்லாம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ராம ராம ஓகே, இத மாதிரி இது ஒரு டைம் சொன்னோம் இல்லையா? இப்ப நான் ஒரு 10 வாட்டி என் கூட சொல்லேன், கூடவே சொல்லிவிடுங்க. எவ்வளவு நேரம் ஆகுது பாருங்க. சொல்றீங்களா எல்லாரும்? 2 minutes ஆகும் மேக்சிமம், ரொம்ப ஆகாது. ஹரே கிருஷ்ணா நீங்க எல்லாரும் சொல்லுங்க கூடவே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சொல்லுமா எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. இந்த மாதிரி 10 இப்ப 10க்கு எத்தனை நிமிஷம் ஆயிருக்கு நமக்கு? இந்த மாதிரி 10 வாட்டி சொன்னீங்கன்னா 108 ஒரு மாலை. ஓகேயா? அந்த மாதிரி 2 மாலைக்கு பண்ணினா தான் நீங்க லெவல் 2 போடலாம். இந்த 18 நாள்ல அட்லீஸ்ட் 2 மாலைக்கு பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பண்ணா அடுத்த அதுவும் ஃப்ரீ தான், அந்த லெவலுக்கு போய்க்கலாம். ஓகே? ஸோ இப்போ இது வந்து வைஷ்ணவ பிரணாம் கடைசியில் இந்த மாதிரி சொல்லி முடிச்சுக்கணும். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சித்துபியோ ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி. Yes, Mataji. Om Tat Sat Iti Srimad Bhagavad Gitasu Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Arjuna Vishada Yogo Nama Pratamodhyayah. Asmin Paratman Nanupatma Kalpe Tvamittamuttapida Padnayonihi Ananta Bhuma Mamaro Garashi